ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு Angelin Blessy vlogs. இப்போ மழை காலமாக இருக்கிறதுனால பலருக்கு சளி தொந்தரவு இருக்கும், இருமல் பிரச்சனை இருக்கும். அதற்கு தான் இப்போ நம்ம ஆரோக்கியமான ரசம் செய்ய போகிறோம். இதற்காக மிளகு, சீரகம், கொத்தமல்லி விதை, சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, வரமிளகாய் இது எல்லாத்தையும் வறுத்து இதை நம்ம பவுட்ரு பண்ணிக்கணும். ஆறுனதுக்கப்புறம் பவுட்ரு பண்ணதுக்கப்புறமா அது கூடவே சேர்த்து ஒரு தக்காளி பழத்தையும் அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கொள்ளு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வறுத்து அதை வேக விட்டு அந்த தண்ணியை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு எலுமிச்சைப்பழம் புளியை கரைச்சி அந்த தண்ணி அதோட கொள்ளு வேக வச்ச தண்ணியை சேர்த்துட்டு அரைச்சதான பேஸ்ட்டை நாம் இதோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம வறுத்து அரைச்சதான பேஸ்ட் இதோட சேர்த்தாச்சு. கொள்ளையும் அப்படியே வேக வைக்காமல் நம்ம வறுத்து வேக வைக்கும்போது ரசம் இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ அந்த தண்ணி கூடவே காயத்தூள் சேர்த்துக்கலாம். காயத்தூள் சேர்த்ததுக்கப்புறமா அது கூடவே மஞ்சத்தூள், அப்புறம் ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரசத்திற்கு தேவையான அளவு தண்ணீர், உப்பு எல்லாமே சேர்த்து சரி பார்த்து சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் அடுப்பில் வச்சுட்டு அதில் ஆயில், அப்புறம் கடுகு சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்து தாளித்ததுக்கப்புறமா நம்ம கலந்து வச்சதான கொள்ளு புளித்தண்ணியை இதோடு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை அப்படியே ஆஃப் பண்ணாமல் ஒரு 5 மினிட்ஸ் நம்ம நல்லா இதை கொதிக்க விட்டுடலாம். அப்போ தான் அந்த கொள்ளோட சத்து எல்லாமே நல்லா சேர்ந்து வரும். இந்த ரசத்தை சாப்பாட்டோடையும் சேர்த்து சாப்பிட்லாம், இல்லைனா தனியாக கூட குடிச்சிட்டு வரலாம். சளி சரியாக போயிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.